நீங்க பாக்குற இந்த மிஷின் தான் மணப்பாறை முறுக்கோட ரகசியம். ரொம்ப குவிக்கா ஒரே சைஸ்ல அதிகமான முறுக்குகளை புளிஞ்சு கொடுக்குது. அதை இந்த மாதிரி பெரிய கடாயில போட்டு சுட்டு எடுக்கிறாங்க. மாஸ் ப்ரொடக்ஷன் பண்றதுக்கு இந்த முறுக்கு பிளிகிற மிஷின் ஒரு வரப்பிரசாதம் தான் சொல்லணும். இந்த மிஷின்ல மாவை மட்டும் போட்டோம்னா இப்படி அழகழகா ஒரே சைஸ்ல எவ்வளவு சூப்பரா முறுக்கு புளிஞ்சு கொடுக்குதுன்னு பாருங்க எவ்வளவு ஈஸியா அதை சட்டியில கவுத்து ரொம்ப குவிக்கா பொரிச்சு எடுக்கிறாங்கன்னு. அதை இந்த மாதிரி அழகழகா அடுக்கி பேக் பண்றாங்க. இப்போ இது சேல்ஸுக்கு ரெடி. இந்த கடை மணப்பாறையில இருந்து திருச்சி போற வழியில மணப்பாறையோட அவுட்டர்ல மெயின் ரோட்ல அமைஞ்சிருக்கு.